வந்து எனது தோட்டத்தோட அழகிய தோற்றம் சில குறிப்புகளோடு பார்க்க போகிறோம். இது வந்து கத்தரி நட்டுருக்கோம். அதில் வெள்ளரி ஊடு பயிராக போட்டிருக்கோம். இது எப்படின்னா, கத்தரி ஓரளவு காய்ச்சி முடித்து ஓயும்போது வெள்ளரி நமக்கு வந்து பலன் கொடுக்கும். சில செடிகள் பட்டு போகிறப்ப வெள்ளரி மேக்கப் பண்ணிப்போம். பக்கத்தில் மிளகாய் செடி போட்டிருக்கோம். அதில் வெள்ளரி நிறைய இருந்தாலும் அது மயில் எல்லாம் சீச்சதுனால இல்லை. இப்போ இதை பிடுங்கிட்டு வேறு ஏதாவது தான் வைக்கணும். ஊடால வெள்ளரி போட்டிருக்கோம், முளைச்சி வந்திருக்கு. ஏற்கனவே போட்டதில் ஒரு செடி தப்பி அதில் ஒரு வெள்ளரி பிஞ்சு விட்டுருக்கு, அதை பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன தோட்டம் தான். சின்ன தோட்டம்னாலும் அழகாக என்னால் முடிஞ்ச அளவு பராமரிச்சுக்கிட்டு வரேன். மிளகாய் செடி நல்லா அடம்பாக எப்படி நல்லா காய்ச்சிட்டு பாருங்கள். நல்லா இதெல்லாம் முடிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜ் இது பிடுங்குற சமயம். இதே நல்லா பிராத்தமாக இருக்குது. எல்லாமே ஃபுல்லாகவே நாங்கள் ஆர்கானிக் மெத்தட்ஸில் தான் க்ரோ பண்ணுறது. அது நம்ம எருக்கள்லாம் நம்ம மாட்டு எருக்களே போட்டு எல்லாம் பண்ணுறது. கமர்ஷியலாக நம்ம உரத்தை எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு பக்கத்துலேயே தீவனப்புல் சின்னதாக இருக்கலாம், தீவனப்புல் ஊனியிருக்கோம். அதுக்கு இடையில கொஞ்சம் இந்த அவுத்திக்கீரை அது வீட்டுக்கும் ஆயிக்குது. நம்ம சில சமயத்தில் அதை ஒடிச்சு நம்ம வீட்டில் ஆடு வளர்க்குறோம்ல, அதுக்கும் போட்டுக்கிறோம். இதன் ஊடால் பார்த்திங்கன்னா தீவனப்புல் இதெல்லாம் வளர்ந்துருக்கு. இது லாஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் நம்ம கிணத்துல தண்ணி இல்லை. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, தென்னை மரத்து ஓரமாக தீவனப்புல்லை நட்டு அதுக்கு தண்ணி பாய்ச்சும் போது 2 in 1 தீவனப்புல்லும் வந்துடுச்சு, தென்னை மரமும் பார்த்துச்சு. அதுக்கு இடையில் கருவேப்பிலை மரம் இது. அதுக்கு இடையில் பார்த்திங்கன்னா நம்ம இது வேலி மசாத்துக்கும் ஊடால நம்ம மாட்டுக்கும் அறுத்து போட்டுக்குவோம், வளர்ந்துக்கும். விடுற தண்ணி வேஸ்ட் ஆகாது. இருக்கிற கொஞ்சம் இடத்துல நம்ம பயனுள்ளதாக பண்ணுறதுனால இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் கருவேப்பிலை. அந்த பக்கம்லாம் இருக்கிறதும் வந்து நம்மளோட தோட்டத்தோட ஒரு தோட்டம். முன்னாடி ஃபுல்லாக நம்ம தோட்டம். தண்ணி கம்மியாக இருந்தாலும் அதில் என்ன மாதிரியான பயிர் வச்சா வருங்கிற அளவுக்கு நம்ம வச்சு விவசாயம் பண்ணிட்டுருக்கோம். பார்க்குறதுக்கே நம்ம ஒரு ரம்மியமான ஒரு சூழல் நடக்குது. இது எல்லாமே தீவனத்தில் நட்டுருக்கோம். அதே மெத்தட் தான். தென்னை மரத்தை சுற்றி தீவனத்தில் 2 in 1 நம்ம பாய்ச்சிடுறோம், தண்ணி பாய்ச்சிடுறோம். இங்கே ஒரு பாதாங்கன்னு இது கொஞ்சம் வித்தியாசம், நல்லா பந்து மாதிரி அகலமாக இருக்குது. அதாவது விழுந்து முளைச்சது, அதுலேருந்து விதை எடுத்து நம்ம இது பண்ணோம். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. ஒரு வயல் வச்சுருந்தோம், கிட்டத்தட்ட இது முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சக்கரவள்ளி கொடியை நம்ம ஆட்டுக்குட்டிக்கு எடுத்து கொண்டு போய் கட்டிடுறோம். அதில் இருக்க கிழங்கு அறுவடை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ இடம் அறுவடை பண்ணோமோ அவ்வளோ இதுலேயும் தீவனத்தில் அப்படியே ஊனிடுறது. ஏன்னா இப்போ தீவனப்புல் ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ ஒரு வயல் வச்சுருக்கோம். வெயில் காலம் கொஞ்சம் பட்டுருக்கு, இடம் ஊடால ஊண்டி வச்சு அங்கிட்டிருக்கு வந்து தீவன சோளம். அது இருக்கிற கொஞ்சம் தண்ணியை வச்சு நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம கிணறு கிட்டத்தட்ட 100 அடி ஆழம் உள்ளது. இப்போ 25 அடி தண்ணி வந்து நம்ம கிணத்துல ஓடுது. எப்படி தாங்க முடியுமான்னு தெரியல, காமிக்க முடியல. கிணறு 25 அடி 30 அடி தண்ணி ஊறுது. அதை வச்சுட்டு நம்ம இந்த ஏக்கரை நிலத்தையும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது பம்பு செட்டு.
இருக்குது. இது பக்கத்துலேயே கொஞ்சம் வேஸ்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான மரங்கள் இருக்குது. இந்த இது கான்செப்ட்டு ஒரு 10 வகையான மரங்கள் இருக்குது. அதில் என்னென்னா அந்த கொடுக்காப்புளி இருக்குது, புளிய மரம் இருக்குது, முருங்கை இருக்குது, வேம்பு, மலை வேம்பு, நெல்லி, கருவேப்பிலை. இது அடம்பாக இருக்கிறதுனா அந்த மியாவாசி மெத்தட் கிட்டத்தட்ட 2 வருஷம் தான் ஆகுது. எவ்வளோ பெருசு வளர்ந்துட்டுருக்காங்க. போட்டி மியாவாசி மெத்தட் அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. குறைந்த பரப்பளவில் அதிகப்படியான வெரைட்டி உள்ள மரங்களை வச்சுட்டோம்னா ஒன்று போட்டு வளரும் அப்படிங்கிறது தான் மியாவாசி மெத்தட். இந்த இடத்துல ஒரு 5 சென்ட்டில் அப்படி இருக்குது. அப்படியே விட்டாச்சு, நல்லா வளர்ந்து அடம்பாக இருக்குது. வெய்ய காலத்துலாம் வந்து உக்காந்தோம்னா அப்படியே சம்முன்னு இருக்கும். இது பக்கத்தில் தீவனத்தில்